சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று உங்க முன்னால் ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். அது ஒரு குட்டி கதை தான், ஆனால் அது எங்களுடைய எதிர்கால வெற்றிக்கான கதை. ஒரு நாள் ஒரு பிரம்மாண்டமான காமெடி ஷோ நடந்தது. அந்த ஷோவுக்கு ஃபேமஸ் காமெடியன் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் ஷோ ஸ்டார்ட் ஆகும் போதே, இன்னைக்கு நான் நிறைய ஜோக் சொல்ல போறேன், பட் லாஸ்டா 3 ஜோக் சொல்ல போறேன், அதுதான் ரொம்ப காமெடியா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அவர் எல்லாரும் அந்த 3 ஜோக்ஸுக்காக ஆவலா காத்திருந்தாங்க. அந்த ஷோ ரொம்ப சிறப்பாகவும் கலகலப்பாகவும் இருந்தது. அவர் இடைக்கிடையே லாஸ்டாக 3 ஜோக் சொல்ல போறேன், அதுதான் ரொம்ப காமெடியா இருக்கும் அப்படின்னு சொன்னார். எல்லோரும் அந்த 3 ஜோக்ஸ் ஆவலாக காத்திருந்தாங்க. அவர் நிறைய ஜோக்ஸ் சொன்னார். எல்லோரும் எதிர்பார்த்திருந்த லாஸ்ட் மூமெண்ட் வந்தது. ஓகே, என்னோட லாஸ்ட் 3 ஜோக்ஸையும் நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னார். அவர் 3வது ஜோக் சொன்னதும் எல்லோரும் வயிறு குலுங்க சிரிச்சாங்க. அடுத்து 2வது ஜோக் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே ஜோக்க சொன்னார். இப்போ நிறைய பேர் சிரிக்கல. அடுத்து இதுதான் நம்பர் 1 ஜோக் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதே ஜோக்க சொன்னார். இப்போ யாருமே சிரிக்கல. அப்போ அந்த காமெடியன் சொல்றாரு, நான் ஒரே ஜோக்க திரும்ப திரும்ப சொன்னா உங்களுக்கு சந்தோஷமும் சிரிப்பும் வரல. ஆனா நீங்க ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப நினைச்சு எத்தனை தடவை கவலைப்பட்டிருப்பீங்க? ரொம்ப நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரே விடயத்தை நினைச்சு எவ்வளவு மணி நேரம், எத்தனை நாட்கள் கவலைப்பட்டிருப்பீங்க? வேண்டாம், நீங்கள் ஒரே விடயத்தை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். சில வேளை உங்களால் அந்த விடயத்தை மாற்ற முடியும். இல்லை, உங்களால் அந்த விடயத்தை மாற்ற முடியாது என்று தெரிந்தால் அதை நினைத்து கவலைப்படுத்த விட்டுட்டு அடுத்து என்ன செய்யலாம் யோசிங்க. ஒரே விடயத்தை திரும்ப திரும்ப யோசிக்கிறதை விட அடுத்த ஸ்டெப்புக்கு போறது தாங்க எங்க வெற்றிக்கு வழி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெற்றி அடைந்துட்டோம்னு நினைக்கிறவங்க நாளை இன்னும் வெற்றி அடைய என்ன செய்யலாம்னு யோசிங்க. இந்த வெற்றியை அடைய முடியலையே நினைக்கிறவங்க தோல்விதான் வெற்றியின் முதல் படி என்று மனதில் வைத்து வெற்றியை நோக்கி பயணம் செய்யுங்க. பெஸ்ட் ஆஃப் லக் ஃப்ரெண்ட்ஸ்.